ஹாய் கைஸ், வெல்கம் பேக் டு கேஜி சேனல். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோ எதை பற்றி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்கள் மொபைலில் கொடுத்துருக்கிற சவுண்ட் எஃபெக்ட் என்ன அப்படின்றத செக் பண்ணுறது அப்படின்றத தான் பார்க்க போகிறோம். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வந்து செட்டிங்ஸ் ஓப்பன் பண்ணிக்கோங்க. ஓப்பன் பண்ண உடனே சவுண்ட் அண்ட் வைப்ரேஷன் எனக்கு கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு வேறு ஏதாவது சவுண்ட் அண்ட் நோட்டிஃபிகேஷன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கலாம். நீங்கள் அதை வந்து ஜஸ்ட் ப்ரெஸ் பண்ணுங்கள். ப்ரெஸ் பண்ணிட்டு ஸ்க்ரோல் டவுன் பண்ணிட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு சவுண்ட் குவாலிட்டி அண்ட் எஃபெக்ட்ஸ்னு எனக்கு கொடுத்துருக்குறாங்க. உங்களுக்கு சவுண்ட் அண்ட் எஃபெக்ட்ஸ் இந்த மாதிரி ஏதாவது ஒரு ஆப்ஷன் வந்து கொடுத்துருப்பாங்க. ஜஸ்ட் அதை ப்ரெஸ் பண்ணுங்கள். ப்ரெஸ் பண்ண எனக்கு டால்பி அட்மோஸ் அப்படின்னு சொல்லிட்டு ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. நான் சாம்சங் ஃபோன் யூஸ் பண்ணுறதுனால எனக்கு வந்து டால்பி அட்மோஸ் சப்போர்ட் இருக்குது. உங்களுக்கு என்ன எஃபெக்ட் இருக்கோ அதை வந்து நீங்கள் இதில் செக் பண்ணிக்கலாம். இப்போ ஷார்ட்கட்டில் எப்படி செக் பண்ணுறது அப்படின்றத பார்க்கலாம். சரி வாங்க. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் மேலேருந்து ஒய்ஃபை ஆன் பண்ணுறதுக்குரியதுக்கு வந்துக்கோங்க. வந்துட்டு ஸ்வைப் பண்ணிங்கன்னா சைடில் உங்களுக்கு ப்ளஸ் அப்படின்ற சிம்பிள் கொடுத்துருப்பாங்க. ஜஸ்ட் அந்த ப்ரெஸ் பண்ணுங்கள். ப்ரெஸ் பண்ணோன்னா டால்பி அட்மோஸ் அப்படின்னு சொல்லிட்டு இருக்குது. அதை ஜஸ்ட் கிளிக் பண்ணிவிட்டு அப்படியே நீங்கள் ட்ராக் பண்ணி உள்ளே போட்டுட்டிங்கன்னா கரெக்டாக வந்துடும். இப்போ டன் அப்படின்ற ஆப்ஷன் கொடுத்துருங்க. இப்போ ஷார்ட்கட்டில் டால்பி அட்மோஸ் வந்துட்டு இப்போ எனக்கு ஹெட்செட் இருந்தால் தான் ஒர்க் ஆகும். இப்போ இதை இருத்தி ப்ரெஸ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு டேரெக்டாக அதுக்குள்ளே கூட்டிகிட்டு போயிடும். உங்கள் மற்ற மொபைல் பார்த்தீங்கன்னா இப்போ ரெட்மி ரியல்மிலாம் வந்து பார்த்தீங்கன்னா ப்ளஸ் சிம்பிள் இருக்காது. வேறு ஏதாவது சைடில் வந்து இதை ப்ரெஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். இந்த அவைலபிள் பட்டன்ஸ் வந்து உங்களுக்கு வேறு ஒரு பட்டன் ஏதாவது கொடுத்துருப்பாங்க. அதை நீங்கள் கிளிக் பண்ணி கூட நீங்கள் வந்து ட்ராக் பண்ணி உள்ளே இன்சர்ட் பண்ணிட்டீங்கன்னா உங்கள் எஃபெக்ட் என்னதோ அது வந்து இதிலேயே ஈஸியாக கண்ட்ரோல் பண்ணிக்க முடியும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதே மாதிரி அடுத்த வீடியோ சந்திக்கிறேன். நான் இந்த விடைபெறுவது உங்கள் VKJ.